வணக்கம். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக சரவணன். உதகை அருகே மஞ்சூர் பகுதியில் குடியிருப்பு பகுதியில் பூனையை வேட்டையாடிச் சென்ற 2 சிறுத்தைகள் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே மஞ்சூர் பகுதியில் இரவு வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய கருஞ்சிறுத்தை மற்றும் சிறுத்தை குடியிருப்பின் அருகே உலா வந்துள்ளது. அப்போது பூனை ஒன்று எலியை பிடிக்க வந்தது. அப்போது ஒரு சிறுத்தை பூனையை வேட்டையாடி சாலைக்கு கொண்டு வந்தது. அவ்வழியாக வந்த வாகனத்தை கண்ட 2 சிறுத்தைகளும் சாலையை கடந்து அருகிலுள்ள தேயிலை தோட்டத்திற்குள் சென்று மறைந்தது. இந்த காட்சிகளை அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் தங்கள் செல்போனில் வீடியோ பதிவு செய்தனர். இந்த காட்சி தற்பொழுது வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவகுமார்.